ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஐசா ஸ்வீட்காம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா தவாப் சிக்கன் தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம மசாலா அப்ளை பண்ணி ஊற வைக்கலாம். மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு. ஸோ இது மூணையும் அப்ளை பண்ணி நல்லா ஊறட்டும். ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ எல்லாம் ஊறட்டும். இப்போ நம்ம சிக்கனுக்கு மசாலா அரைக்கலாம். மல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் தீயிலே வச்சு வறுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம மசாலா நல்லா இருக்கும். ஸோ எல்லாத்தையும் வறுத்து பவுடராக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தவாவில் ஆயில் ஆட் பண்ணி ஜீரகம், பட்டை பொரிய விட்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா செவந்து வந்தோடனே நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெரட்டி விட்டு சிக்கனை நல்லா இதுலேயே குக் பண்ணிக்கலாம். நல்லா சிக்கன் நல்லா வத்தி வர அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் இதிலே நல்லா குக் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதுக்கு அரைச்சி வச்ச மசாலாவை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்ச ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். எப்பயும் நம்ம வதக்கி தான் போடுவோம். இதில் நம்ம பச்சையாகவே போட்டுடலாம். ஸோ இதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போது ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேணாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தவாப் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மை நியூ சேனல் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணுன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.